ஹலோ வணக்கம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக டெக்னிக்கலாக இருக்க போகுது. ஸோ சம்திங் ரிலேட்டட் டு ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பட் ஸ்டில் இந்த வீடியோ ரொம்ப டெக்னிக்கலாக இருக்க போகுது. ஸோ முன்னாடியே வார்னிங் கொடுத்துட்றேன். ஸோ இந்த ரொம்ப டெக்னிக்கலாக எனக்கு பிடிக்காது அப்படின்னா தயவுசெய்து வந்து இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு அப்படியே போயிடுங்க. இல்லை ஸோ நான் வந்து ஸ்டில் டெக்னிக்கலாக இருந்தால் கூட இது என்னோடய லைஃப்க்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சோர்ஸ் ஆஃப் வாட்டர் அப்படின்போது வந்து வெல்ஸ் இருக்கும், இல்லை வந்து போர்வெல்ஸ் இருக்கும், இல்லை வந்து மெட்ரோ வாட்டர் அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி வில் பி யூஸிங் அ பம்ப்பு. ஸோ அந்த பம்ப் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மோனோ பிளாக் பம்பாக இருக்கும், சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டேஜ் ஜெட்டாக இருக்கும், சில இடத்துல பார்த்திங்கன்னா சிங்கிள் ஸ்டேஜ் ஜெட்டாக இருக்கும். ஸோ மோனோ பிளாக் ஜெட் ஆரல்ஸ் வந்து சப்மர்சிபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பம்ப்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஹவுஸ் ஹோல்டு ரேஞ்சினால் இந்த விஷயங்கள் வந்து இப்படி இருக்கும். ஸோ இதில் சமீபத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் ஜெட் இருக்குது. ஸோ இந்த ஜெட்டு வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வந்து க்ரியேட் பண்ணிச்சு. ஸோ ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணலாம். ஸோ ஒரு வை கான்ட் வி டூ டிஐஒய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஸோ தென் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஃபைனலைஸ்ட், அதாவது இதுதான் இஷ்யூஸ், ஸோ இதை தான் ரெக்டிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தான் பண்ணேன். ஸோ அந்த பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தட் நான் என்ன பண்ணேன், ஸோ நாளைக்கு இதே இஷ்யூஸ் வந்து உங்கள் வீட்டில் வந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணி ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு ஜெட் பம்ப் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போர்லே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு வெல்லில் இருக்குது. ஸோ என்ன பண்ண போது உள்ளே வந்து 2 டியூப் போகுது. ஸோ கீழே வந்து ஒரு ஃபுட் வேல்வ் இருக்க போகுது. ஸோ இந்த ஃபுட் வேல்வ் வந்து என்ன பண்ண போது மோட்டர் ஒன்ஸ் நீங்கள் வந்து பம்ப் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சக் பண்ண போகுது. ஸோ சக் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா அந்த பம்பில் இருக்கக்கூடிய அந்த டர்பைன் சேம்பர். ஸோ டர்பைன் சேம்பர் சுற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு பார்ஷியல் வேக்குவம் க்ரியேட் ஆகுது. அந்த வேக்குவம் வந்து டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகி கீழே இருக்கக்கூடிய லிக்விட் வந்து சக் பண்ணுது. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ சக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சக்கிங் போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா டெலிவரி ஆகிட்டே இருக்குது. அட் த சேம் டைம் வந்து டெலிவரி ஆனது ரிட்டர்ன் ஆகக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சம்ப் இங்கே இருக்குது, இந்த லெவலில் இருக்கும், மோட்ரு இந்த லெவலில் இருக்கும், நம்மளோட டேங்க் வந்து இந்த லெவலில் இருக்கும். ஸோ இந்த 3 லெவல் இருக்கும் போது வாட்டர் இங்கேருந்து இங்கே போகும்போது திருப்பி ரிட்டர்ன் வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு என்ஆர்வின்னு சொல்லுவோம், நான் ரிட்டர்ன் வேல்வ்னு சொல்லுவோம். சில இடத்துல யூஸ் பண்ணிப்பாங்க. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்விக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா டியூவல் பர்பஸாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ரெகுலேட்டிங் வேல்வ் அட் த சேம் டைம் வந்து நான் ரிட்டர்ன் வேல்வாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அந்த வேல்வ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதாவது பிஆர்வின்னு சொல்லுவாங்க, ப்ரெஷர் ரெகுலேட்டிங் வேல்வ். ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ப்ரைமிங் பண்ணுறதுக்கும் அதேமாதிரி நம்மளோட ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு செட்டப் இருக்கும். ஸோ அந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பம்பில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு.
ஸோ கழட்டியாச்சு. ஸோ இவர் பேர் தான் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரெகுலேட்டிங் வேல்வு. ஸோ எல்லாமே ஒரு கேஸ்ட் அயர்ன் பீஸு. ஸோ இந்த நட்டு நம்ம லாக் நட்டு, இதை நம்ம திருவ இது வந்து உள்ளே இறங்கும் வைக்கும். ஸோ அந்த பொசிஷனில் லாக் பண்ணுறதுக்காக இந்த நட்டு. ஸோ எல்லாமே பத்திரமா வச்சுருவோம். தெரியுதா இது? எஸ், யா, இதுதான் அந்த அதோட ஆக்ஷன். ஸோ இதை பார்த்து மட்டும் எடுக்கணும். ஓகே, ஒன்றும் இல்லை, ஸ்ப்ரிங் டென்ஷனில் ப்ரெஸ் ஆகுது. ஸோ தூக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே வந்துடுவார். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதாக இருக்கார். ஸோ இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டோன்னா நமக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் டஸ்ட் இருக்குது பாருங்கள், சரிதான். ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்னா சூப்பராகிடும். ஸோ கொஞ்சம் க்ளீன் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து தண்ணி வரதுனால பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆகிடும். ரொம்ப கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிஆர்வி, அதாவது ப்ரெஷர் ரெகுலேட்டிங் வேல்வ் இதை சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த வேல்வோட ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணுறது இந்த ரப்பர் வாஷர் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான். ஸோ நல்ல ஒரு ஹார்டான ரப்பரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராஸ், ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் இருக்கணும், அதனால் நடுவில் ஒரு ஸ்ப்ரிங்கு. ஸோ இதில் ட்ராவல் ஆகுது. ஓகே, அவ்வளோதான். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பம்ப்லேருந்து ஸோ இந்த இதுலேருந்து வருது. இதில் போய் சக்காகி இந்த ஜெட்டு மூலிமா சக்காகி இங்கே ப்ரெஷர் க்ரியேட் ஆகி இப்படி புஷ் பண்ணுது. ஸோ புஷ் பண்ணும்போது என்னென்னா இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்குது பாருங்கள், என்னோடய கை உள்ளே போகுதா. ஸோ இதில் வந்து தண்ணி இதில் போய் டேங்க்கில் ஏறணும். இது வந்து டேங்க் ரூட்டு. ஸோ இதுலேருந்து இதுக்கு வரணும். அப்படின்னும் போது அந்த இடத்துல என்ன ஆகுது, இந்த வேல்வ் உட்காருது. ஸோ இந்த வேல்வ் சீட்டிங் ஏரியா தான் இது. பார்த்திங்கன்னா இப்படி உட்காந்து இப்படி ப்ரெஷரைஸ், நம்ம எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்குறோம். ஸோ ஒரு ஆப்டான ப்ரெஷர் வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி வரும்போது லைட்டாக இது லிஃப்ட் ஆகி தண்ணி இதில் போகும். எதுக்கு அப்படின்னா இந்த கேசிங்கில், அதாவது மோட்டர் பம்போட கேசிங்கில் ஒரு ப்ரெஷர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த ஜெட்டு வந்து ஒர்க் ஆகும், இந்த ஜெட்டோட ஃபங்க்ஷனாலிட்டி ஒர்க் ஆகும். ஸோ அதனால தான் இந்த கான்செப்ட்டு. ஸோ இந்த சீட்டிங் சர்ஃபேஸ், இந்த வேல்வோட சீட்டிங் சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா. ஸோ இந்த வேல்வோட சீட்டிங் சர்ஃபேஸ் வந்து நல்லா இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, ஸோ எதுவும் ஒரு இஷ்யூஸ் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை, ஓகே ரைட். என்ன பண்ணணும், வேல்வை ப்ளேஸ் பண்ணிடலாம். ஓகே, இதை ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ தெரியுதா, இந்த ஆக்ஷன் தெரியுதா உங்களுக்கு? ஓகே ரைட். ஸோ ஒன்றும் இல்லை, ஸ்க்ரூஸ் எல்லாத்துக்கும் ஆயில் போடுறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய
ஸோ இதில் வைக்கக்கூடிய லொக்கேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதோட பர்பஸ் நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸ்டில் இதுக்கு வந்து டியூவல் பர்பஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தட் இஸ் ரெகுலேட்டிங் as well as வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டிங் as well as வந்து நான் ரிட்டன். ஸோ ரெகுலேட்டிங் as well as வந்து நான் ரிட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்க்ரூஸ் போடலாம். ஸ்க்ரூஸ்க்கு ஆயில் போட்டிருக்கேன். சரி, ஸ்க்ரூஸில் ஆயில் போட்டிருக்கேன். ஓகே. So opposite you have to tighten it up. ஸோ அதுக்கப்புறம் இந்த வேல்வை போட்டுறோம். ஓகே. இதை கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ப்ரிம்மிங் பண்ண போகிறோம் இல்லையா. ஸோ ப்ரிம்மிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் வாட்டர் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி பம்பு ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாம் போட்டாச்சு. ப்ரிம்மிங்க்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த கேப் வந்து நம்ம போட்டுடுறோம். போட்டுட்டு we'll go for a test ride. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ மோட்டர் சுவிட்சை போட போகிறோம். இப்போ வந்து ப்ரெஷரை கொஞ்சம் ரெகுலேட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே சுத்த ஒரு ஏறுவார் பாருங்கள். ஸோ சுத்த இவர் ஏறுறாரு பாருங்கள். ஓகே. ஸோ ஒரு ஆவரேஜாக ஒரு இதில் வச்சுட்டு ஸோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கீழே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னா 1 kg/cm², அப்படி தான் வச்சுருக்கோம். ஸோ முன்னாடி வந்து இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, பட் ஸ்டில் வந்து நமக்கு வந்து ஃப்ளோ கிடைக்கல. ஸோ இப்போ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு இங்கே வந்து செக் பண்ணிடுவோம். ஸோ நவ் எவ்ரிதிங் சீம்ஸ் ஆல் ரைட். ஸோ இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணிடலாம், ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த கப் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே ரைட். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியா. ஸோ இந்த பக்கத்தில் தான் வந்து நமக்கு மேலேருந்து ரெயின் வாட்டர் வந்து இதில் வந்து வருது. ஸோ இதை கொஞ்சம் கிளியர் பண்ணிடலாம். கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்ன செங்கல் மட்டும் போகும் பக்கத்தில். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பில், ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பில் எப்படி வந்து இங்கே ஊற்றுது. ஸோ இங்கே வந்து நமக்கு போர் இருக்குது. ஸோ போரில் வந்து அப்படியே இங்கே வரக்கூடிய தண்ணி ரீசார்ஜ் பண்ணி அப்படியே போயிடும். ஸோ இது ஞாபகம் இருக்கா, நம்ம வச்ச செடி இங்கே பாருங்க. ஸோ பைனாப்பிள் வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் போய் பாருங்கள். ஸோ மோட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகிருக்கு, தண்ணி கொட்டுது. ஓகே, அதான் ஓவர்ஃப்ளோ பைப்பு. ஸோ இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துங்க. ஸோ இதில் இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு நான் அப்டேட் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஸோ until then signing off from Shivakumar Balu Swami. Have a great day.